ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மோர்ஸ் கோட். ஏன்னடா மோர்ஸ் கோட் இது எங்கேயோ பார்த்த மாதிரி கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்றீங்களா? ஆமாங்க, நம்ம விவேகம் படத்தில் தல அஜித்தும் காஜல் அகர்வாலும் தன்னுடைய காதல் வெளிப்படுத்துகிறதுக்கும், அதே மாதிரி கிளைமேக்ஸில் காஜல் அகர்வால் அஜித்திட்ட வில்ல எங்கே இருக்கான்னு சொல்கிறதுக்கும் யூஸ் பண்ணி ஒரு கோடு, ஒரு சமிக்கை மூலியமாக பேசிக்கிடுவாங்க. அதாங்க மோர்ஸ் கோட். இந்த மோர்ஸ் கோடு பல விதம் இருக்குது, ஆனால் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது லைட் மூலியமாகவும் ஒளி ஒரு சமிக்கைகள் மூலியமாகவும் தான் ஏற்படுத்துகிறாங்க. நம்ம சிறுத்தை சிவன் இந்த அஜித் நடித்த விவேகம் படத்தில் அது மிக அருமையாக சொல்லியிருப்பார். முதல்ல அஜித்தும் காஜல் அகர்வாலும் தன்னுடைய காதல் வெளிப்படுத்துறதுக்கு ஒளி மூலியம், அதாவது ஸ்பூனை வந்து எதுலையாவது தட்டி சவுண்ட் எழுப்பி அதை வந்து அஜித்துக்கு புரிய வைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி அஜித்தும் ரிப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை யார் கண்டுபிடிச்சதுன்னா சாமுவேல் மோர்ஸ் அப்படின்றவர் தான் இதை கண்டுபிடிச்சார். அதனால தான் இந்த கோடுக்கு என்னமோ மோர்ஸ் கோடுன்னு பேர் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த படம் விவேகம் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மோர்ஸ் கூட கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஆர்வம் வந்துருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கானதான். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த உணர் சேனலுக்கு புதுசுனா உணர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த விஷயங்கள் தெரியும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இது மூலியமாக வேறு எதுவும் உங்களுக்கு விஷயம் தெரியும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.